வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு பேட் வாங்கியிருந்தோம், அதாவது என் பிறந்த நாளைக்கு. ஸோ பேட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பேக்கில் ரொம்ப சூப்பராக தான் இருந்தது, ஏற்ற சைஸில் இருந்தது. சைட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எட்ஜஸ் நல்லா இருந்தது, அப்புறம் ஒரிஜினல் டிம்பரில் இருந்தது. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கோல்டு, அதனால் பேச முடியாது சரியா. ஸோ சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருந்தாங்க, ஸ்டிக்கர்ஸ் விட்டுருந்தாங்க. 900 ரூபாய் ப்ரைஸு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பிராண்ட் வந்து நைஸ் பிராண்டு. பேக்லேயும் சூப்பராக இருந்தது. பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. பவர் ஹிட்டிங்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் க்ரிப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரிப்பாக தான் இருந்ததுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் விட்டுருந்தாங்க. அப்புறம் ஒரு பால் ஒன்று வாங்கினோம். ஸோ இப்போ பாலை பவுன்ஸ் பண்ணி காமிக்கிறேன். பாலும் நல்லா தான் பவுன்ஸ் ஆச்சு. சரி வாங்க ஒரு பேட்டிங் ஆடி பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம தம்பி ஆடினார், நெக்ஸ்ட்டு நான். ஸோ நல்லா பேட்டு தாங்க.